Hi friends, welcome to our channel One Ideatamil. இன்னைக்கு நம்ம சேனல்ல மக்காச்சோளம் வச்சு உப்புமா எப்படி பண்றதுன்னு சொல்லி பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு நான் 2 பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சிருக்கேன். கறிவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சம் கட் பண்ணி வச்சிருக்கேன். பச்சை கடலைப்பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. கடை சூடானதும் நான் இந்த கப்பால் 1 கப் அளவுக்கு உடைச்சி மக்காச்சோளம் எடுத்து வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா இது ஒரு 1/2 kg வரும். நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுக்கும் போதே நமக்கு நல்லா வாசனை வரும். அந்த அளவுக்கு வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், எனக்கு வறுபட்டுருச்சு. நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். மறுபடியும் அதே கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய், வெங்காயம், கறிவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. நான் இந்த கப்பால் மக்காச்சோளம் எடுத்தனோ அதே கப்பாலேயே 2 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. கண்டிப்பாக இது நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு வருது. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க மக்காச்சோளத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா கிளறி விடுங்க. கட்டியாகிட போகுது. பெரியவங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி நல்லா செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க. எப்படி இருக்குன்னு நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் கொடுங்க. தண்ணி கொஞ்சம் நல்லா வடிகட்டும். அந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க, அடி பிடிக்காமல். ரொம்ப ஹெல்த்தியான ஐட்டம் கூட. இதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். தண்ணி நல்லா வடிகட்டும். அந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. நாங்கள் இது எங்கள் காட்டில் விளைஞ்ச மக்காச்சோளத்தை எடுத்து மிஷினில் கொடுத்து நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். கடையிலையும் கேட்டிங்கன்னா ரெடிமேடாக கிடைக்கிது. இல்லை நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆனதும் ஸ்டவ்வை நீங்கள் ஸ்லோ வச்சுக்கோங்க. கொத்தமல்லி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அது இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நல்லா தண்ணிலாம் வடிஞ்சு ட்ரை ஆகிடுச்சு. உப்புமா இப்போது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள்.
கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. தேங்க்யூ.